Hey guys, welcome to Munna's Menu. இன்னைக்கு Munna's Menuல நம்ம பார்க்க போற தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் பாத்தீங்கன்னா காஜு கட்லி. நார்மலா தீபாவளி டைம்ல இந்த காஜு கட்லி நீங்க கடையில வாங்கும்போது இதோட விலை ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னைக்கு நம்ம 30 ரூபாயில இந்த காஜு கட்லி ஈஸியா செஞ்சு முடிக்க போறோம். சோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காஜு கட்லி செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில பாத்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை ஆட் பண்றேன். இது பாத்தீங்கன்னா நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலையை அதோட தோல் தனியாக வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேர்க்கடலை எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதோட தோல் தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை டர்ன் ஆஃப் பண்ணிட்டு வேர்க்கடலை ஆறின உடனே அது தோலை உரிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 15 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்குவோம். அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 1/2 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். அதே 1/2 கப் அளவுக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணி இந்த சுகர் சிரப்பை ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நான் காய்ச்ச போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் சிரப் நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 5 மினிட்ஸில் நமக்கு ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு கம்பி பதம் வரைக்கும் நமக்கு சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையும் முந்திரி பருப்பு பவுடர் இது கூட ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிஷியலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வேர்க்கடலை பவுடர் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும். வித்தின் 1 மினிட்ல பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் நல்லாவே கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாவை ஆட் பண்ணி 1.5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கெட்டியாயிரும். இது கெட்டியான உடனே ஒன்ஸ் நீங்கள் கேஸை டர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு 2 நிமிஷத்துக்கு இந்த கரண்டியால் நல்லா இந்த மாவை மசிச்சு விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி செய்யும் போது உங்களுக்கு லம்ஸ் இருந்தால் உடஞ்சிரும். அதே மாதிரி நம்ம மாவும் நல்லா சாஃப்டாகும். இன்னொரு 2 நிமிஷம் நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதை ஒரு பட்டர் பேப்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். பட்டர் பேப்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாவை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கணும். பிகாஸ் இந்த மாவு பார்த்தீங்கன்னா வித்தின் 5 மினிட்ஸில் நல்லா இருக ஆரம்பிச்சிடும், அதாவது நல்லா கட்டியாயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக குவிக்காக இந்த ஆக்ஷனை நீங்கள் எடுக்கணும். இந்த மிக்சரை பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் பட்டர் பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அப்படி இல்லைனா கீ தடவுன பிளேட்டில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆனால் முக்கியமான கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இந்த ப்ராசஸை நீங்கள் குயிக்காக முடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ இதோட எட்ஜஸில் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ நான் இந்த காஜு கட்லியை பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம கடையில் விற்கிற மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப் எதுவாக இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த இனிப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நான் 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்து நீங்கள் 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காஜு கட்லியை நீங்கள் உடனே கட் பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. வித்தின் 5 மினிட்ஸில் இந்த ஸ்வீட்டை நீங்கள் கட் பண்ணி ஒரு ஷேப்புக்கு கொண்டாந்து வரணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் ரொம்பவே கட்டியாக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா இந்த ஸ்வீட்டை வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ளே ஷேப் பண்ணி கட் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான காஜு கட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. நார்மலாக நீங்கள் தீபாவளி டைமில் காஜு கட்லி போய் கடையில் வாங்கினீங்கன்னா கிலோ 800லேருந்து 1000 வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாயில் வீட்டில் ஈஸியான மெத்தடில், அதுவும் வித்தின் 10 மினிட்ஸில் நம்ம காஜு கட்லி ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம செஞ்ச காஜு கட்லியோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் போய் 800 1000 கொடுத்து வாங்குறது பதிலாக வீட்டில் சிம்பிளாக ஒரு 30 ரூபாயிலே இந்த ஸ்வீட் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இது உங்கள் கிச்சனில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல்ன்ற ஆப்ஷனையும் சேர்த்து ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலையும் கொஞ்சம் பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஃபார்வர்ட் பண்ண தயங்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் ரெசிபிஸ் வேணாலும் கமெண்ட்டில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Until டாடா பை பை ஃப்ரம் முன்னா அண்ட் ஸ்டே டியூன் ஃபார் முன்னாஸ் மெனு.